ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆந்திரா சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கடலை எண்ணெய், பட்டை, லவங்கம், சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய் 2, தக்காளி பேஸ்ட், கருவேப்பிலை, புதினா, சிக்கன் 1/2 கிலோ, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கறி மசால் பொடி, உப்பு, நெய். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட ஆயில் போடுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணும். பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் இது கூட சேர்க்குறேன். நல்லா வதங்கிட்டுருக்கு. வதங்கின அப்புறம் இது கூட 2 தக்காளி ஆட் பண்ணுறேன். 2 தக்காளி பொடியாக நறுக்கிறத ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போது இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இப்போது புதினா இலை சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் 2 சேர்த்து அரைச்ச பேஸ்ட் இது கூட சேர்க்குறேன். 2 தக்காளிக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது கல்லுப்பு ஆட் பண்ணணும். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். பட்டை, லவங்கம் 2 சேர்த்து பொடி பண்ணி வச்சதை 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி 1 ஸ்பூன், தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது கூட சிக்கன் ஆட் பண்ணணும். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் இது கூட மிக்ஸ் பண்ணணும். மசாலா கூட நல்லா சிக்கன் மிக்ஸ் ஆகணும். நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ லெமன் 1/2 லெமன் எடுத்து அதை பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போது 1 டம்ளர் தண்ணி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது இது கூட கறி மசால் பொடி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 10 நிமிஷம் சிக்கன் நல்லா வேகணும். 10 நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்து பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட கீ 1 ஸ்பூன், நெய் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது பெப்பர் பவுடர் 1 ஸ்பூன், மிளகு பொடி 1 ஸ்பூன் எடுத்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிட்டா நம்மளோட ஆந்திரா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.